போடா போடா நம்ம வீட்டில் இருக்கா இருக்கு க்ளீன் பண்ணிக்க லென்ஸை
அதையா தொப்பியை கலட்டுறா காலட்ட கூட அதை அந்த வெள்ளம் இருக்குது பெருசாக இருக்குது அந்த வீடு இப்போ பாதி இறங்க போகுது. இது அப்பா போகிறேன் வீடியோ எடுப்போம். வாங்கி போட்டு போகிறேன் தனியாக தாயம்மா அதில் ஆகாது அவனுக்கு கீழே காணும் மேலே எப்படி இருந்து கூட்டு வாங்க, நாங்க போறேன், ரூம் போறேன்.
அண்ணா இருங்கண்ணா. கையை கட்டி இதான் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கு. பாப்பா கூப்பிடு. அச்சனா கூப்பிடு. சாப்பிடாது இரு, நான் தூக்குறேன். சாப்பிடு கரெக்டாக. கிரிக்கெட்ல நம்ம எல்லாம் இன்னும் வாங்குறோம்.